அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அது வந்து இப்போது வானத்தில் இருக்கிற நிலா. அதாவது 17/10/2024 ஹண்டர் மூன்னு சொல்கிறாங்க. இது என்னென்னா, பூமிக்கும் நிலாவுக்கும் இடையில இருக்க டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பகல் மாதிரி வெளிச்சங்க. என்ன ஹண்டர் மூன் அப்படின்னு சொல்லி மேலே போய் பார்க்கலான்னு பார்த்தா, உண்மையிலேயே ஒரு பகலில் வெளியில் இருக்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ வெளிச்சமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதை சுற்றி இருக்க மேகங்கள் பார்த்திங்கன்னா, ஒரு பஞ்சு மெத்தில் இருக்க பஞ்சை ஃபுல்லாக பிரித்து வானம் ஃபுல்லாக தூவிட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அங்கங்கே ஸ்கேட்டர்டாக இருந்துச்சு. உண்மையாக ரொம்ப அழகாக இருந்தது. இயற்கையை ரொம்ப விரும்புகிறவங்க, இல்லை புதுசாக இயற்கையை வித்தியாசமாக பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க உடனே மிஸ் பண்ணாமல் போய் வானத்தை பாருங்கள். ஹண்டர் மூனோட அழகை நீங்களே பார்த்து ரசிங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.